வீட்டு சமையல் நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் என்ன சமைக்கிறாங்கன்னு தெரியல, புது வகையான டிஷ்ஷோடு இருப்பாங்க. நானும் உங்களில் ஒருத்தியாக தான் இருக்கேன். ஆவலுடன் எதிர்பார்த்துருக்கேன். ஜெயா தாமோதரன் அவர்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்கம்மா, வணக்கம். இன்னைக்கு என்ன செய்ய போகிறீங்க? பிரியாணி. பிரியாணியா? என்ன பிரியாணி செய்ய போகிறீங்க? மட்டன் பிரியாணி. மட்டன் பிரியாணியா? எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு எந்த விதமான எங்களுக்காக தேவையான பொருட்களை பார்க்கலாம். பார்க்கணும். பிரியாணிக்கு தேவையான மட்டன், பிரியாணிக்கு தேவையான வெங்காயம், பிரியாணிக்கு தேவையான தக்காளி, 1 கிலோ அரிசிக்கு 100 இஞ்சி 100 பூண்டு விழுது தேவைப்படும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் பிரியாணிக்கு தேவையான மிளகா, பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு, மிளகாப்பொடி, மஞ்சள்தூள், இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு புதினா, தேவையான மல்லிப்பொடி. இப்போ பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் ஊற்றணும் பார்த்துக்கிட்டு நீங்களும் போய் செய்யுங்க. இப்போ பட்டை, கிராம் ஒன்றும், அப்புறம் வெங்காயம் எடுங்க. இப்போ வெங்காயம் போடணும். இப்போது நல்ல சேவப்பு வணக்கணும். அம்மா, இதில் நீங்கள் நெய் போட மாட்டீங்களா? மட்டன் பிரியாணிலாம் நெய் போடுவாங்க, நீங்கள் ஏன் போடலை? நான் நெய், டால்டா எதுவுமே இதில் ஆட் பண்ணுறதில்ல. இதுதான் என் ஸ்பெஷலு. இது ஸ்பெஷல். ஆமாம், நெய், டால்டா எல்லாம் ஆட் பண்ணால் பிபி, சுகர் எல்லாம் பிரியாணி மேக்ஸிமம் சாப்பிட முடியாது. நான் வெறும் ஆயிலில் அதுக்கு தான் புதினா எல்லாம் நிறைய சேர்த்துக்கிறேன். இது ஜென்ரலாக 1 கிலோ மட்டன், 1 கிலோ அரிசின்னா அதுக்கு 100 இஞ்சி 100 பூண்டு அரிசி. இது கூட நீங்கள் மசாலாவும் சேர்த்து பட்டை, கிராம்பு கொஞ்சம் சேர்த்து, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வேறு எந்த மசாலாவும் போட மாட்டேன். இப்போ புதினா போட போகுது. ஆமாம். இப்போ கொத்தமல்லி போட போகிறேன். அப்புறம் கொஞ்சம் புதினா இந்தாங்க. நமக்கு எவ்வளோ காரம் தேவைப்படுதோ அவ்வளோ. இப்போ எப்படி உங்களுக்கு அதிகம் வேணுமா கம்மியாக வேணுமா? அதுக்கப்புறம் கொஞ்சம் இது ஆனதுக்கு பிறகு, கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கு பிறகு அந்த தக்காளியை போட்டு நல்லா மாஷ் பண்ணணும். உப்பு தேவைப்பட்ட உப்பு தேவைகள். தக்காளி போடுவேன். தக்காளி நல்லா செவந்த பிறகு, நல்லா மெல்ட் ஆனதுக்கு பிறகு கொஞ்சம் எலுமிச்சப்பழம் சாறு, தயிர், அதுக்கப்புறம் கறி வெந்ததுக்கப்புறம் அரிசியை போட்டு தம் போடுவேன் பிரியாணி. எலுமிச்சை சாறு விடும். தயிர் தேவையான அளவா? இல்லை, அவ்வளோ ஃபுல்லாக அது கரெக்டாக இருக்க அளவு. இது எலுமிச்சப்பழ சாறு, எலுமிச்சப்பழம் தேவையான அளவு. இதுக்கு பிறகு நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு வேக விட்டுடுவேன். அம்மா, இப்போ கறி வெந்திருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் ஆச்சு. ஆமாம்மா, வெந்திருக்கிற டைமு பார்ப்போம். பார்த்துட்டு என்ன நம்ம இப்போ ரைஸ் போட்டுடலாம். சூப்பராக இருக்குமா? இது என்ன பண்ணுவீங்க? இந்த கறி வெந்துருச்சு. இப்போ அரிசி போடுறோம். அரிசி போட்டு ஒரு 10 நிமிஷத்தில் ரைஸ் ஆகிடும். அரிசி போடும். இப்போ அரிசி எவ்வளோ நேரம் ஆகுமா? ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஆகுமா வேகும். இது அப்படியே மூடி? இல்லை, இப்போ கொஞ்சம் அது வெந்ததுக்கப்புறம் மூடி வைப்பீங்க. மூடி அது தம் போடணும். ஆமாம், தம் போட்டதுக்கப்புறம் தான் அது கொஞ்சம் நேரத்தில் இதாகிடும். இப்போது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குமா? அது இப்போ இன்னும் போகணும் இல்லைம்மா, இன்னும் இல்லை, இந்த அரிசி போட்டு அது கலவையாக வரும்போது
அந்த கலருங்களை பார்த்தா ஒரு மாதிரி அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இது மேலே கொஞ்சம் புதினாவை தூவிட்டு ஒரு 2 நிமிஷத்தில் திறந்தோன்னா பிரியாணி மணமணன்னு இருக்கும். ஓகே, இப்போ பார்க்கலாம். பார்க்கலாம். இப்போது இதை நான் வந்து இது திருப்பி போட்டு பார்க்குறேன். கிண்டி விட போகிறீங்க. இப்போ பிரியாணி சூடாக இருக்குங்க. நம்ம சுவையான பிரியாணி ஜெயா தாமோதரன் அவர்கள் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி பிரியாணி நான் சாப்பிட்டதே இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம். நெய் போடாமல் நீங்கள் செஞ்சுருக்கீங்க. ஒரு சில பேர் டால்டா போட்டு நெய் போட்டு அது ஒரு ருசிக்காக செய்வாங்க. அதை விட இது ரொம்பவும் சுவையாக இருக்குது. நம்மளுக்கு சுட சுட பிரியாணி கொடுத்துருந்தாங்க, ரொம்ப அருமையாக இருந்தது. நேயர்களே, நானும் செஞ்சு பார்க்குறேன், நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வாரம் பிரியாணி உங்களுக்கெல்லாம் பிடித்திருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க. உங்களிடம் விடைபெறுவது ஜெயா தாமோதரன். வணக்கம், நன்றி.